வணக்கம் மக்களே. நம்மகிட்ட ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த கும்பு தேன் தான்ப்பா நம்மகிட்ட ஸ்டாக் வந்திருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஜவ்வாது மலையிலேருந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற ட்ரைபல் பீப்பிள்ஸ் கிட்ட இருந்து கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இதை நம்ம வந்து நம்மளோட ஃபார்ம்ல வச்சு வளர்க்க முடியாது. இது பாருங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லாவே மெடிசின் வேல்யூ ரொம்ப அதிகமா இருக்கிற தேன்ல இந்த கொம்பு தேனும் ஒண்ணுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா, சுத்தமான கொம்பு தேன். இதுல மகரந்தமும் ஆட் ஆயிருக்கும். ஸோ இது பார்க்கவே எப்படி இருக்குன்னு பாருங்க. சுத்தமான கொம்பு தேன். இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா, ரூ. 1200 ஒரு கிலோ குடுத்துட்டுருக்கோம். 1/2 கிலோ வந்து ரூ. 600 குடுத்துட்டுருக்கோம். ஸோ இந்த கொம்பு தேன் வந்து ரொம்ப ரொம்ப டிமாண்டா இருக்கிறதுனால, உங்களுக்கு வேணும் அப்படின்னா, ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.